ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நேற்று வந்து பார்த்திங்கன்னா பவானியில் நல்ல மழை. எங்கள் ஏரியாவை பாருங்கள் எப்படி மழை பெஞ்சிட்ருக்குன்னு. நானும் என் ஃப்ரெண்டு தன்வசாவும் சேர்ந்து நாங்கள் வந்து ரெயினில் என்ஜாய் பண்ணிகிட்ருக்குறோம் பாருங்கள். நான் வந்து முதல்ல போனேன், அடுத்த செகண்டு நான் கூப்பிட்ட வேட்டி தன்வசா வந்தாங்க. ஆனாலும் கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்குது. சோளத்துக்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு இந்த கிளைமேட்டே ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கும் பிடிச்சிருக்கு. நாங்கள் வந்து கிரில்லேருந்து வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தோம். நான் தான் எந்திரிச்சிட்டு நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு தனுஷா வந்து அங்கேயே நின்றுட்டாங்க. அப்புறம் சரி நல்லா இருக்குது தனுஷா, நீயும் வாங்க. அப்புறம் வந்தால் தான் நாங்கள் ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு மழை வந்து அதிகமாக பெஞ்சங்காட்டி நாங்கள் வந்து உள்ளே ஓடியோ நானா நீயான்னு பார்த்தேன். அப்புறமேட்டு ரொம்ப குடும்பது நல்லா இருக்கு. வெப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் மழை பெஞ்சிருக்கு குளிருதுன்னு சொல்லி படுத்துருக்கான். என்னை இந்த நிலைமையும் வீடியோ எடுக்கிறீங்களான்னு இருக்கிறான். பாபுவும் அப்படி தான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மழை பெஞ்சங்காட்டி சோளத்தட்டு எல்லாம் சாஞ்சிடுச்சு பாருங்க. ஆனால் நல்லா இருக்கு. அங்கே இருந்து காற்று வச்சா தனுஷா நல்லா சூப்பர் நல்லா காற்று வருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம பிஎம்ஜி குட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி நீ யார் வீடியோ சந்திக்கிறேன். பாய். உங்களுக்கும் மழைனா பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நம்மளோட மற்ற வீடியோ பார்க்கலன்னா மறக்காம பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள்.